ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். குட் ஈவினிங். வணக்கம். டித்வா சைக்ளோனோட எஃபெக்ட் பாம்பன் பகுதியில ரொம்பவே அதிகமா இருக்கு. ஸோ கடுமையான காத்தடிக்கி, ஆ அது மாதிரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, 50லருந்து 60 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேல தான் சூறைக்காற்று வீசுறனால, முக்கியமான விஷயம் நடந்திருக்கு. ட்ரெயின் சர்வீஸ் எல்லாமே ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ மண்டபத்தில இருந்து ராமேஸ்வரத்துக்கு எந்த ட்ரெயினும் வரல. மேக்ஸிமம் எல்லாமே மண்டபத்தில இருந்து தான் போகுது. மண்டபம், ராமநாதபுரம், முச்சப்புளி அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு பாம்பன் பகுதிகள்ல கடுமையான சூறைக்காற்று. அது மட்டும் இல்லாம அலைகளுமே ஹெவியா இருக்கு. ஓகேங்களா? பட் பஸ் சர்வீஸ் எல்லாமே ரன் ஆயிட்டுருக்கு. ட்ரெயின் சர்வீஸ ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு 28 நவம்பர் 2025 ஈவினிங் டைம் 4 மணிக்கு மேல என்ன சிச்சுவேஷன்ல இருக்கு அப்படின்னு சொல்றத நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கிறங்க. அ காத்தோட வேகம் கிட்டத்தட்ட 60க்கு மேல அடிச்சுக்கிட்டு இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு கரண்ட் சிச்சுவேஷன் எப்படி இருக்கு? எவ்வளோ வீடுகள் அஃபெக்ட் பண்ணியிருக்கு? எவ்வளோ அலை இருக்கு? அந்த அலைகள் எல்லாம் பாம்பன் பாலத்த எங்கெங்கலாம் அஃபெக்ட் பண்ணுது? எல்லாமே இந்த வீடியோல நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ கன்டினியூவா நம்மளோட டச்ல இருந்து பாம்பன் பகுதிகள்ல என்ன நடக்கு? நம்ம ஐலேண்டோட நிலவரம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஐலேண்ட் குவெஸ்ட் சேனல் மூலியமா தெரிஞ்சுக்கிறங்க நண்பா.